பொதுவாகவே யூடியூப்பில் வீடியோஸ் பண்ணுறதுக்கு எல்லோரும் கேமரா யூஸ் பண்ணுவாங்க, சிலர் வந்து டிஎஸ்எல்ஆர் கேமராலாம் யூஸ் பண்ணுவாங்க. அந்த வீடியோ குவாலிட்டி அப்படின்றது எவ்வளோ முக்கியமோ அதுக்கு ஈக்குவலாக ஆடியோ அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயந்தான். நான் இப்போ வந்து என்னோடய ஃபோனில் இருக்க இன்பில்டாக இருக்க அந்த ஆடியோ செட்டப்பில் தான் பேசிகிட்டு இருக்கேன். நிறைய பேர் ஆடியோ இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நல்லா காஸ்ட்லியான மைக்லாம் யூஸ் பண்ணுவாங்க. நான் இவ்வளோ நாள் ஒரு 37 வீடியோஸ் போட்டிருக்கேன் என் வீடியோவில். இந்த மைக் வந்து 200 ரூபா தான். இந்த மைக் வச்சு தான் எல்லா வீடியோவும் போட்டேன். பட் இப்போ தான் உண்மை தெரியுது, இந்த மைக் வந்து என்னோடய கேமராவில் இருக்க மைக்கோட ரொம்ப சீப்பான மைக்காக இருக்கும் போல். என்னோடய கேமரா நான் பேசுகிற ஆடியோவே ரொம்ப கிளியராக இருக்கும் போல். இந்த வீடியோஸ்லாம் நிறைய கமெண்ட்ஸ் என்ன வந்துச்சுன்னா, டே கொஞ்சம் சத்தமாக பேசுகிறா, ஏன்டா நல்லா பேசுகிற, வாய்ஸ் சுத்தமாக புரியலடா அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நான் சர்ச் பண்ணப்போ நிறையா யூடியூபர்ஸ் வந்து இந்த மைக் தான் யூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த போயா BY-M1 இந்த வீடியோவில் நம்ம இந்த மைக்கை யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். என்னோடய ஃபோனில் இருக்க ஆடியோ செட்டப்பு ப்ளஸ் இந்த 200 ரூபா மைக்கு அப்புறம் இந்த போயா BY-M1 இந்த 3 யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். எது பெஸ்ட்டுன்னு நீங்களே சொல்லுங்கள். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபோன் செட்டப் தான். என்னோடய ஸ்மார்ட் ஃபோனு அப்புறம் அதில் இருக்க இன்பில்டாக இருக்க ஆடியோ, அவ்வளோதான். நான் எக்ஸ்ட்ரா இந்த மைக்கும் யூஸ் பண்ணல. இது இந்த சவுண்டு ஓரளவுக்கு நல்லா இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. நான் பேசுகிறது ப்ளஸ் சுற்றி இருக்க சவுண்டு எல்லாத்தையும் சேர்த்து ரெக்கார்ட் பண்ணுது. இப்போ நான் ஏற்கனவே யூஸ் பண்ண இந்த 200 ரூபா மைக்கு, இந்த மைக்கை யூஸ் பண்ணிக்குவோம். ஸோ கேமராவில் பேசுகிறப்ப கொஞ்சம் பக்கத்தில் நின்று பேசுகிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மைக்லாம் யூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் அந்த ஒயர் இருக்கிறதுனால கொஞ்சம் தள்ளி இப்படி நின்று கூட பேசிக்கலாம். ஸோ இந்த மைக்கை நம்ம கனெக்ட் பண்ணிடுவோம் ஃபோனில். ஓகே, கனெக்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் மைக்லாம் யூஸ் பண்ணுறப்ப உங்கள் ஃபோனில் இன்பில்டாக இருக்க அந்த கேமரா ஆப்பில் யூஸ் பண்ண முடியாது. தனியாக ஓப்பன் கேமரா அந்த மாதிரி ஆப்லாம் ப்ளே ஸ்டோரில் இருக்குது. அதில் போயிட்டு ஆடியோ செட்டிங்ஸில் வந்து எக்ஸ்டர்னல் மைக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், சூஸ் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த 200 ரூபா மைக்கில் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ மைக்கே இல்லாமல் பேசினதுக்கும் இந்த 200 ரூபா மைக்கை வச்சு பேசினதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வந்திருக்கும், கண்டிப்பாக வந்திருக்கும். கொஞ்சம் அந்த நாய்ஸஸ்லாம் இல்லாமல் சவுண்டு கொஞ்சம் கிளாரிட்டி கிடச்சிருக்கும். ஸோ 200 ரூபா மைக்கு இந்த மாதிரி இருக்குது. அடுத்து நம்ம போயா பார்த்துருவோம். போயாவை கனெக்ட் பண்ணி பார்த்துருவோம் அது எப்படி. ஸோ போயா பார்த்தீங்கன்னா நான் அமேசானில் வாங்கினேன், ஒரு 790 ரூபா. அதை ஆல்ரெடி ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் அந்த எப்படி யூஸ் பண்ணுறது, அந்த கிட்டு அப்புறம் வேரண்டி கார்டு இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பவுச் ஒன்று கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுக்கிற மாதிரி, மைக் வச்சுக்கிற மாதிரி. ஸோ அந்த 200 ரூபா மைக்கை விட இந்த ஒயர் லென்த்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஒயர் 20 அடிக்கு இருக்கும் போல், பயங்கரமாக இருக்குது. ஸோ அந்த கிளிப்பு, இந்த பவுச் எல்லாம் இருக்குது. இதை கேம் கார்டர்லையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ப்ளஸ் ஸ்மார்ட் ஃபோன்லேயும் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது ஒரு ஆப்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பேட்ரி போடுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த இதில் பேட்ரி போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்மார்ட் ஃபோனில் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேட்ரி போட தேவையில்லை. கேமராவில் கனெக்ட் பண்ணிங்கன்னா பேட்ரி கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம இதை கனெக்ட் பண்ணி இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஒயரு செம்ம லென்த்தாக இருக்குது பாருங்கள். அப்புறம் இந்த கேம் கார்டரில் கனெக்ட் பண்ணுறதுக்கான பின்னு கூட கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ நான் இதை கனெக்ட் பண்ணிடுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சவுண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நான் போயா மைக்கு கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணி பார்க்குறேன். இதை எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஃபோன் கேமராவில் இருக்க அந்த ஆடியோ செட்டப்பு, அப்புறம் அந்த 200 ரூபா மைக்கு, அப்புறம் நான் இப்போ பேசிகிட்டு இருக்க போயா, அந்த 3ஓட சவுண்ட் டெஸ்ட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் எது பெஸ்ட்டுன்னு நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த 2 மைக் வாங்குறதுக்கான அமேசான் லிங்க்னு தர்றேன், நீங்கள் பிடிச்சிருந்தா நீங்கள் போய் வாங்கிக்கலாம். இப்போ நான் இந்த ஃபேன் ஆன் பண்ணுறேன். இந்த ஃபேனு கொஞ்சம் கடன்னு ஓடும். இந்த சவுண்டை இது ரெக்கார்ட் பண்ணுதா இல்லை நாய்ஸ் எதுவும் ஃபில்டர் பண்ணுதா அப்படின்னு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஃபேன் சவுண்டு ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த ஆடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
இது இந்த மைக் பார்த்தீங்கன்னா போயா பை M1ல ஒரு பேசிக் வெர்ஷன். இதுலேயே ப்ரோ வெர்ஷன் ஒன்று இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து இதில் டபுள் த ப்ரைஸ் இருக்குது. ஒரு 1800 அந்த ரேஞ்சில் வரும். இனிஷியலாக யூடியூபர் ஆரம்பிச்சிருக்க ஒருத்தவங்களுக்கு இந்த மைக்கு போதுமான ஒரு மைக்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக லைக் ஷேர்லாம் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் தினகர். நன்றி, வணக்கம். I got broads in Atlanta, just to throw me in the family. Credit cards and the scammers, hitting the licks in the van.